கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயாவின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 4வது வசனம், 5வது வசனம், 6வது வசனத்தை வாசிக்கிறேன். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். இதை ஏற்றுக்கொள்ளவர்கள் கையை உயர்த்தி ஒரு ஆமேன் என்று சொல்லலாமே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். மெய்யாகவே அவர் நம்முடைய அக்கிரமங்களை சுமந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பாவம் நிறைந்த மனிதர்கள், என் இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவர். நாம் அநீதி நிறைந்த மனிதர்கள், என் இயேசு கிறிஸ்து நீதி உள்ளவர். நாம் குற்றமுள்ள மனிதர்கள், என் இயேசு குற்றமற்றவர். நாம் அசுத்த கண்களை உடையவர்கள், என் இயேசு கிறிஸ்து பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்களை உடையவர். ஆம், அவர்தான் நம்முடைய பாவங்களை, நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் செய்த தவறுகளுக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே தொங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அவர் நமக்காக பட்ட பாடுகள் கொஞ்சமல்ல. உன் சிந்தனையை மாற்ற அவர் சிந்தின ரத்தம் கொஞ்சமல்ல. உன் அக்கிரமம் நீங்க அவர் பட்ட அடிகள் கொஞ்சமல்ல. உன் பாவம் மன்னிக்கப்பட அவர் பட்ட பாடுகள் கொஞ்சமல்ல. உன் துன்பம் நீங்க அவர் துயரப்பட்டது கொஞ்சமல்ல. உன் தலையில் ராஜ கிரீடம் சூடப்பட அவர் தலையில் முக்கிரீடம் சூட்டப்பட்டது கொஞ்சமல்ல. ஆம், உடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அவர் மரத்தில் தொங்கினார். நம்மை ரட்சிப்பதற்காக அவர் ரத்தம் சிந்தினார். நம்மை விடுதலை பண்ணுவதற்காக அவர் உயிரையே விட்டார். ஆம், உனக்காக சிலுவை சுமந்தார். உனக்காக தன்னையே மறந்தார். உனக்காக தன்னையே வெறுத்தார். உனக்காக தன்னையே கொடுத்தார். கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்தார். நமக்காக சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.